பண்ணிக்கலாம், உன்னை சௌகரியமா நினச்சிக்கலாம். நீ நம்பினாலும் நம்ப காட்டி மழை வரும்போது வரும், மழை வராத போது வராது. நீ நம்புறதுனால என்ன பண்ணுவ? கொடை எடுத்துன்னு போவேன், இல்லை கொடை எடுத்துன்னு போகாமல் போவேன். அந்த காலத்துல எல்லாம் மழை வருமோ மழை வராதோ, வெயில் காலமோ இதுவோ கொடை வச்சு நிற்பான். ஏன் தெரியுமா? இறைவன் பால் நம்பிக்கை அவனுக்கு. இறைவன் பால் நம்பிக்கைன்றதை விட இயற்கையை நேசித்தான். எப்போ வேணால் மழை வரட்டும், நான் மழை திட்டக்கூடாது. அதுக்கு நான் என்ன செய்யணும்? கொடை வச்சு தான் நான் மழை திட்டுவேனா? மழை போன மழை நேற்றுக்கு வந்துச்சுன்னலாமா? சொல்லக்கூடாது. கொடை எடுத்து பிரிச்சுக்கணும். அந்த நல்ல எண்ணம். இயற்கையை எப்பவுமே என்ன பண்ணக்கூடாது? நான் பழிக்கக்கூடாதுன்னு நினச்சான். இன்னைக்கு மனுஷன் அப்படியே வாழ்ந்துங்கிறான். பைத்தியம். மழை பெஞ்சோன்னா இந்த சனியம் பிடிச்ச மழை எப்படி வந்து பாரு. சனியம் பிடிச்ச மழையா? மழைக்கு சனியம் பிடிச்சிக்கு தான். மழை வானென்று ஊர்த்ததுனால 2வது அதிகாரத்தில் போட்டு வச்சுருவான். விசேஷண்டா, நல்ல ஒரு ஒருத்தர் தாண்டா மழையே பெய்யும். மழை வந்து போட்டுடா, நீ கடவுளை வணங்குவே இல்லையோ எனக்கு தெரியாது, ஆனால் மழை என்ன பண்ணு வணங்குன்னு சொல்லிக்கிறான். அதனால தான் அவன் என்ன பண்ணான்? அக்கல்ல கொடையை வச்சுக்கினான். இவன் பைத்தியம் நினச்சிக்கிறான். அவனை டுமி போட்டுன்னு கொடை சொல்லிட்டு இது லூஸ் நினச்சிக்கிறான். அவன் லூஸ். அவன் எந்த அளவுக்கு நேசிச்சிருக்கிறான் இயற்கையை. எப்போ வேணா மழை வரட்டும், அவன் நம்பலை. இயற்கை என்ன பண்ணான்? ஒத்துக்கினான். அதெல்லாம் செய்ய சொன்னான். இறைவா, நீ எப்போ வேணா மழை கொடு, நான் கொடை பிடிச்சிக்கிறேன். ஆனால் என்ன செய்ய மாட்டேன், மழையை பழிக்க மாட்டேன். ஒன்றும் இல்லை, மழை வந்த உடனே இது அங்கே வைக்கலாமா, அதே வைக்கலாமா, மழை டென்ஷனாக இது. ஐயோ, இந்த மனுஷன் மேலே தூர்னாவே இவனுக்கு இந்த ஒரு டென்ஷன் ஆகிடறான்ல. நம்ம எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இவனுக்கு மேலே தூவலான்னு பார்க்குறோம். மழை வரப்போதுன்னு மயில் விரிச்சுக்குது. மழை வரப்போதுன்னு தவளை மாட்டாலாம் கத்துது. ஆனால் மனுஷன் மட்டும் வேறு மாதிரி கத்தினுங்கிறான். எதனால்? இவர் எல்லாத்தையுமே இவர் கண்டுபிடிச்சிட்டாராம்மா. எல்லாரும் இவருக்குள்ள வசமாயிடுச்சாம்மா. நினப்பில் வாழ்ந்துங்கிறோம். அப்படியே எல்லாம் என் வசப்பட்டு நான் நினச்சா எல்லாம் நடக்கும், என் அதிகாரத்துக்கு தான் எல்லாம்